மஞ்சள் பூசணிக்காய் வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கையளவு சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், தேவையான அளவு மஞ்சள் பூசணிக்காய் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ ப்ரெஷர் குக்கரில் 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அது கூட இந்த தேவையான கட் பண்ணி வச்ச பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் ப்ரெஷர் குக்கரில் நம்ம நேராக சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூடவே சாம்பார் பவுடர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக்கர் மூடி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம கலந்து விட்டாலே பருப்பெல்லாம் நல்லா குழஞ்சிரும். இப்போ ஒரு கொதிக்க விட்டுட்டு உங்களுக்கு சாம்பார் தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கும்போது நம்ம தாளித்து ஊற்றி கொட்டிட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.